கையில் இருந்த மொடியெல்லாம் போச்சு. வெண்ணெயில போட்டு நாட்டு கோழி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டு, எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ் வெல்கம்ஸ் யூ. மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். இப்போ இஞ்சி நிறையா இருக்கு, இஞ்சி போதும், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நாட்டு கோழிக்கறி, அரைச்ச மஞ்சள் சாந்து, அரைச்ச மிளகாய் சாந்து, அரைச்ச இஞ்சி பூண்டு, தயிர், எலுமிச்சம்பழ சாறு, முணுக்குன கரம் மசாலா, கறிக்குழம்பு மாதிரியும் வணக்குறியா? கல்லுப்பு, வெண்ணெய், ஊற வச்ச நாட்டு கோழிக்கறி, நல்ல பேசியா? பூசண மரத்து இலையில ஊதி செஞ்சு விளையாண்டதெல்லாம் 90s கிட்ஸ் மட்டும்தான். 90s கிட்ஸ்.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், நறுக்கின வெங்காயம், நறுக்கின தக்காளி, முந்திரி பருப்பு, வரமிளகாய், கல்லுப்பு, வெண்ணெய், ஆட்டுக்கல்ல ஆட்டின தக்காளி, வெங்காயம், மசாலா, மசாலாவுக்கு தகுந்த தண்ணி, வெண்ணெயில வதக்கின நாட்டு கோழிக்கறி, ஜோடு வெண்ணெயிலே போட்டு வறுத்தெடுத்து ஆட்டுக்கல்ல மசாலா அரைச்சி ஊற்றின நாட்டு கோழி, அதோட சுவை சொல்லவா வேணும்.